Hello friends, welcome back to Pink's Kitchen Tamil. இன்னைக்கு நம்ம green ginger tea எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். இது ரொம்ப ஈஸியா பண்ணிடலாம். ரொம்ப கம்மியான ingredients தான் தேவை. சோ இந்த ரெசிபியை பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு சாஸ் பேனை சூடு பண்ணிக்கோங்க. அதுல 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. ஃப்ளேமை கடைசி வரைக்கும் மீடியம்ல வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதும் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு green tea powder சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த பிராண்ட் பிடிச்சிருக்கோ அந்த பிராண்டை யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம்ல கொதிக்கட்டும். green teaல நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. இது உங்களோட brain ஃபங்க்ஷனை இம்ப்ரூவ் பண்ணும். உங்களோட ஃபேட் லாஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது கேன்சருக்கு அகைன்ஸ்டா ப்ரொடெக்ட் பண்ணும். உங்களோட ஹார்ட் ப்ராப்ளம்ஸோட ரிஸ்க்கை வந்து லோவர் பண்ணும். இதில் நிறைய ஹெல்த்தி பயோ ஆக்டிவ் காம்பவுண்ட்ஸ் இருக்கு. ஸோ இந்த green tea ரொம்பவே ஒரு ஹெல்தியான ஒரு டீ. இப்போ 2 நிமிஷம் ஆயாச்சு. தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இது கூட ஒரு சின்ன பீஸ் இஞ்சி இடித்து சேர்த்துக்கோங்க. இது அகைன் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இஞ்சி அகைன் ஒரு ஹெல்தியான இன்க்ரீடியன்ட். இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. இது க்ரோனிக் டிசீசஸ்க்கு அகென்ஸ்டாக ஃபைட் பண்ணும். உங்களோட ஹை பிளட் ப்ரெஷரை ரெடியூஸ் பண்ணும். உங்களோட ஹார்ட்டுக்கு ரொம்பவே நல்லது. நம்ம ஆட் பண்ண இன்க்ரீடியன்ஸோட எசன்ஸ்லாம் அந்த தண்ணியில் நல்லா இறங்கிட்டு இருக்கு. இந்த டீக்கு நம்ம எந்த ஸ்வீட்னிங் இன்க்ரீடியன்ட்டும் சேர்க்க போகிறது கிடையாது. உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பனங்கற்கண்டு சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த க்ரீன் ஜிஞ்சர் டீ எந்த ஸ்வீட்னிங் இன்க்ரீடியன்ட்டும் இல்லாமலே சூப்பராக தான் இருக்கும். இப்போ 2 நிமிஷத்தில் நம்ம ஆட் பண்ண இஞ்சி க்ரீன் டீயோட ஃப்ளேவர்ஸ்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இது ஒரு 10 செகண்ட் அப்படியே இருக்கட்டும். 10 செகண்டுக்கு அப்புறமா இந்த க்ரீன் ஜிஞ்சர் டீயை வடிகட்டிட்டு நல்லா சூடாக சர்வ் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் டெய்லி காலைல எம்டி ஸ்டமக்கில் குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ரொம்ப ஈஸி அண்ட் ஹெல்தியான ஒரு ட்ரிங்க். இந்த ட்ரிங்க் உங்களோட இம்யூனிட்டியை நல்லாவே பூஸ்ட் பண்ணும். ஸோ கண்டிப்பாக அந்த க்ரீன் ஜிஞ்சர் டீ ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்களுக்கு பார்க்குற வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ரெசிபிஸ் இங்கிலீஷில் பார்க்கணுன்னா பிங்க்ஸ் கிச்சன் சேனலை பாருங்கள். சேனலோட லிங்க் நான் அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை வந்து பார்க்குற வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.